ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் எடுத்து நல்லா காய்ச்சி நல்லா வத்துறது வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். சைடில் கொஞ்சமாக பால் எடுத்து அதில் ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாலில் நல்லா காய்ச்சிட்டு அதில் நமக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டுக்கணும். நான் ஒரு 2 ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ தகுந்த வரைக்கும் நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம சைடில் கரைச்சி வச்சுருந்த அந்த பால் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைசலை இந்த பாலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருந்தால் இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். இது ரொம்ப முக்கியம் என்னென்னா, கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். இல்லைனா அடியில் ஒட்டிக்கும், அடி பிடிச்சிக்கும். அப்புறம் நமக்கு ஐஸ்கிரீம் நல்லா வராது. இந்த பதத்துக்கு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு 2 மாம்பழத்தை எடுத்து தோல் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த மாம்பழத்தை எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்ஸி சாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், எவ்வளோ அழகாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இனி என்ன பண்ண போகிறோன்னா, இந்த அரைச்ச மாம்பழத்தோட ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாலை ஊற்றி மறுபடியும் ஒரு டைம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்க்க இப்படி தான் இருக்குது. இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 8 ஹவர்ஸ் வச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இது மாதிரி அருமையான ஒரு ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்குன்னு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதே மாதிரி ஒரு புது ரெசிபியுடன் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.